டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் 735 FE மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2022 மாடலுங்க. ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 500 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஏவரேஜ் 95% வந்திருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தாங்க, 9977 அப்படிங்கிற நம்பருங்க. வண்டியோட டேக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது, RC கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சுங்க. ஸ்வராஜில் 735 FE அப்படிங்கிற மாடல். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரேக் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னாலும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். இந்த வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு வந்து பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து நாமக்கல்லில் தாங்க இந்த வண்டி வந்துருக்கு. ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 735 FE மாடல் டிராக்டர் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.